ஒரு தடவை ரொம்ப சளி எனக்கு. ஏதோ மருந்தெல்லாம் எடுத்து பார்க்குறோம், நமக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் செஞ்சு பார்க்குறோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரின்ட்டு குருநாதர்கிட்ட போயாச்சு. ஏன்னா குருநாதர் அப்படின்னாக்கா நம்மளை பற்றி எல்லாமே தெரியும். நம்ம என்னென்ன சேட்டை பண்ணுவோம், நான் என்ன சேட்டை பண்ணுங்கிறதுல அவருக்கு தெரியும். அப்போ சொன்னார், நீ அசைவம் தானே, குஞ்சு கருவாடு சின்ன சின்ன கருவாடாக இருக்கும், மஞ்சள் கலராக இருக்கும், நிறைய போட்டு விற்பாங்க. அந்த கருவாடை வாங்கி வணக்கி சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ரு, 3 நாளைக்கு சாப்பிடு, சரியாக போயிடும். கூட அந்த நீ என்ன மருந்து எடுத்துக்கிறே எடுத்துக்கோ அப்படின்ட்டார். எடுத்து 3 நாள் சாப்பிட்டேன். அழகாக அந்த சளி, இருமல் எல்லாமே சரியாக போயிடுச்சு. நம்மளும் இதை ஃபாலோ பண்ணலாமா?